வெல்கம் டு Kodak குக்கிங். இன்னைக்கு என்னோட சாட்டர்டே அண்ட் சண்டே vlog தான் என்னன்னு பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர்ல இது மாதிரி சூப்பரான ஒரு பிளேஸ் இருக்குது. இதான் வேளாண்குளம் லேக் போட் ஹவுஸுங்க. ஸ்மார்ட் சிட்டியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்போ இது பண்ணாங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. குட்டீஸ்க்கு இது ரொம்ப பிடிச்ச இடமா இருக்கும். ஈவினிங் வாக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குட்டீஸ் கூட கொஞ்சம் நேரம் குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே வரலாம். குட்டீஸ் விளையாடுற மாதிரி நல்ல பார்க் ஏரியா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நடக்கிற பாத் பார்த்தீங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்குது. நல்லா ப்ளசண்ட்டாக நீங்கள் வாக் பண்ணலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதில் நீங்கள் வேணுங்கிறது வாங்கிக்கலாம். மேலே போயிட்டு நீங்கள் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் நல்ல ஏரியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. குட்டீஸ்க்கு போட்டில் போனால் ரொம்ப இஷ்டமாக இருக்கும். நிறைய போட்ஸ் அங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் பெடலிங் போட்ஸும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மோட்டர் போட்ஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். மோட்டர் போட்ஸ்னால் நீங்கள் நிறைய மெம்பர்ஸ் சேர்ந்தீங்கன்னா மோட்டர் போட்ஸில் போய்க்கலாம். போட்க்கு உங்களுக்கு சார்ஜஸ் உண்டு. 1 hour நீங்கள் நல்ல குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வரலாம். சாட்டர்டே ஈவினிங் இப்படி ப்ளசண்ட்டாக எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. சண்டே மார்னிங் அப்பா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கொண்டு வந்த திங்ஸ்லாம் தான் இது. நான் ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே நான் வச்சுருக்க பொருள் எல்லாமே ஆர்கானிக்குங்க. எல்லாமே நம்ம தோட்டத்துலேருந்து அப்பா கொண்டு வந்தது. இதை உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். அதனால தான் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை வச்சு நீங்கள் சட்னி இல்லை கருவேப்பிலை பொடி எது வேணாலும் அரைக்கலாம். இது நாட்டு கோழி முட்டைங்க. நம்ம ஃபார்ம்லேருந்து கொண்டு வந்தது. டவுனில் நீங்கள் எவ்வளோ விலை கொடுத்தாலும் இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான நாட்டுக்கோழி முட்டை கிடைக்குமான்னு தெரியல. இது ஊர்லேருந்து கொண்டு வரப்போ அரிசிக்குள்ளே இதை வச்சுட்டு கொண்டு வந்தால் உங்களுக்கு உடையாமல் இருக்கும். அதனால தான் அரிசி மேலே வச்சு கொண்டு வந்திருக்காங்க. பீர்க்கங்காவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வெறும் பச்சை மிளகா பால் ஊற்றி கடைஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குட்டி சுரக்காய் பாருங்கள், அழகாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் இருந்து எலுமிச்சம்பழம் கொண்டு வந்திருக்காங்க. நான் அடிக்கடி லெமன் ரைஸ் பண்ணுவேங்க. சாதம் மீதி ஆயிடுச்சுன்னா லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம தாளிச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான வாழைக்காங்க. இதில் பொரியல் பண்ணாலும் இல்லை கோலா உருண்டை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இது நம்ம தோட்டத்துலேருந்து கொண்டு வந்த பூ. இந்த பன்னீர் ரோஸோட வாசனை அப்படியே கமகமன்னு இருக்கும். வாழைப்பழமும் நம்ம தோட்டத்துலேருந்து கொண்டு வந்ததுங்க. இது சுத்தமாக மருந்து அடிக்காத வாழைப்பழம். குட்டி குட்டியாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. முருங்கைக்காவும் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்தாங்க. நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் உள்ளே வைக்கிறதுக்காக. வாழைப்பூவும் க்ளீன் பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க. நான் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அவரைக்காவும் நம்ம தோட்டத்தில் காய்ச்ச அவரைக்காய் தாங்க. நாட்டு கொத்தமல்லியும் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம வாங்குற ஹைப்ரிட் கொத்தமல்லியை தவிர நாட்டு கொத்தமல்லி இன்னும் ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். சட்னி அரைச்சா சூப்பராக இருக்கும். ஃப்ரூட்ஸ் இந்த வாரத்துக்கு நான் வாங்கினதுங்க. இது ஊர்லேருந்து கொண்டு வந்த சுத்தமான பசும் பால். இது சீம்பாலுங்க. ஊர்லேருந்து அப்பா கொண்டு வந்திருக்காங்க. இதை வச்சு சூப்பரான ஜெல்லி கேக் மாதிரி பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. இது அப்பப்போ கிடைக்காது. இந்த பால் வச்சு நான் சீம்பு பண்ணுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி. இது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரைங்க. எப்போவுமே நான் ஊர்லேருந்து வரப்போ முருங்கைக்கீரை கொண்டு வந்துடுவேன். இந்த முருங்கைக்கீரையில் இல்லாத சத்தே இல்லை. நான் இப்போ காமிச்ச காயில் இருக்க எல்லா சத்துமே இந்த முருங்கைக்கீரையில் இருக்குது. உங்களுக்கே தெரியும். இதை வச்சு நிறைய ரெசிபி நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு தடவும் சாம்பார் செய்யும்போது இந்த முருங்கைக்கீரையில் ஒரு கைப்படி எடுத்து கடைசியாக கொத்தமல்லி மாதிரி தூவி விட்டு இறக்கி விடுங்க. சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வெண்ணெய் கொடுத்து விட்டுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான நெய் கொடுத்து விட்டுருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. வெண்ணெய் நெய் ரெண்டுமே எப்போவுமே நான் கடையில் வாங்கினதே கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற நெய் எவ்வளோ எல்லோயிஷாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் பாதி எடுத்து நான் யூஸ் பண்ணுறதுக்காக வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இது பக்கத்தில் இருக்கிறது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. வாரத்துக்கான இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் அரைச்சி எப்போவுமே வச்சுருவேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நான் அரைச்சி வச்சுருவேன். ஸோ கெட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி இது மாதிரி சம்பளத்தில் நீங்கள் போட்டு வச்சுருங்க. பிளாஸ்டிக்கில் ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. அடிக்கடி கிரேவி பண்ணும்போதோ புலாவ் பண்ணும்போதோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஜாமுன் என் அக்கா வந்திருந்தாங்க கூட, அவங்க கொண்டு வந்தது. இது அப்பா கொண்டு வந்த ஹெல்த்தியான கடலை மிட்டாய். குழந்தைங்க சாக்லேட்டுக்கு பதிலாக கடலை மிட்டாய் சாப்பிட சொல்லுங்கள். ரொம்ப ஹெல்த்தி கூட. அதுக்கப்புறம் நான் வாங்கின அத்திப்பழங்க. அத்திப்பழம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஆர் மார்னிங் ஒன்று டெய்லி கொடுத்துருங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லையும் கண்டிப்பாக இது இருக்கணும். ஹீமோக்ளோபினை ரொம்ப ஸ்டேபிளாக வச்சுக்கும். நம்மளும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் ஒன்று டெய்லி கொடுங்க. மற்றபடி இந்த வீக்காக நான் வாங்கின கேரட் அண்ட் பீட்ரூட்டுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் எப்படி ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேன் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு காய் வைக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும். அதுக்கடியில் ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு டிஷ்யூ பேப்பர் அது மேலே போட்டுருவேங்க. போட்டுட்டு இந்த காயை ஒன்று அடுக்கி வச்சுட்டு அது மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுருங்க. நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய குக்கிங் எல்லாமே கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. திங்கட்கிழமை செய்ய வேண்டிய காய்கறிகளை முன்னாடியே நீங்கள் கொஞ்சம் எடுத்து வெளில வச்சுருங்க. ஃப்ரிட்ஜ்லேருந்து டேரெக்டாக எடுத்து செய்ய வேண்டாம். இது மாதிரி கிளாத் பேக்ஸ் உங்களுக்கு கிட்டே இருக்கும். அதில் போட்டுட்டு நீங்கள் மடித்து வைக்கும்போது அந்த ஈரப்பதம் எல்லாமே அது உறிஞ்சிடும்.
சூப்பர் மார்க்கெட் போகும்போது இது மாதிரி பேக் கொடுப்பாங்க, இல்லைன்னா ப்ரௌன் கவர் கொடுப்பாங்க. அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஈரப்பதம் இல்லாமல் உங்களுக்கு இருக்கும். இது மாதிரி கொத்தமல்லியை நீங்கள் ப்ரௌன் கவர் இல்லைன்னா நியூஸ் பேப்பரில் கூட சுற்றி வைக்கலாம். இல்லைன்னா முன்னாடி நான் காமிச்ச மாதிரி ஒரு கண்டெய்னரில் கூட நீங்கள் வேறு கட் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வைக்கலாம். இது மாதிரி உங்கள் வாரத்துக்கு தகுந்த மாதிரி என்ன குக் பண்ண போகிறீங்களோ அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுட்டிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு நீட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முருங்கைக்காவை இது மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருவேன். ஸோ இடம் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது மாதிரி முருங்கைக்கீரை கொத்தமல்லிலாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு கண்டெய்னரில் போடும்போது அதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நீங்கள் மூடி வைங்க. ஒரு வாரத்துக்கு அப்படியே உங்களுக்கு கெடாமல் இருக்கும். பாருங்கள், வாழைப்பூ கூட ஒரு பாக்ஸில் போட்டுட்டு அது மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்படியே உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த கருவேப்பிலை போன வாரம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த கருவேப்பிலை பாருங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எந்த வித பழுப்பு எதுவுமே வரவே இல்லை உங்களுக்கு. நீங்கள் டிஷ்யூ பேப்பர் மட்டும் மேலே வச்சுட்டா போதும், அந்த ஈரப்பதம் உங்களுக்கு எல்லாத்தையுமே உறிஞ்சிரும். இது மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கெட்டு போகாமல் இருக்கும், உங்களுக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். தக்காளி இந்த வீக் நான் நிறைய வாங்கிட்டேங்க, விலை குறைஞ்சிருந்தது. ஸோ அதிகமாக வாங்கிட்டனால பாதி எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். ஸோ கண்டெய்னரில் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டுருங்க, அந்த ஈரப்பதம் எல்லாமே உங்களுக்கு உறிஞ்சிரும். அதே மாதிரி மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுருங்க. எங்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட குழந்தைங்க யூஸ் பண்ணுற நோட் புக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் நீங்கள் எழுந்ததுக்கப்புறம் மீதியெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். அந்த மாதிரி பேப்பர்ஸ் எடுத்து நீங்கள் இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ அது அழுகி போகாது, ஒன்றுமே கெட்டு போகாது. நீங்கள் வாங்கினதை அப்படியே பாலித்தீன் கவரில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது அழுகி போயிடும். தக்காளி மேக்ஸிமம் நான் வெளில தான் வைப்பாங்க. இந்த தடவை அதிகமாக வாங்கிட்டனால நான் உள்ளே வச்சுருக்கேன். இதை வச்சு நான் சீக்கிரமாக தொக்கு பண்ணிடுவேன். அடிக்கடி நீங்கள் எடுக்கிற பொருளாக முன்னாடியே வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி முட்டையும் இது மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம தேவையான நெய் மட்டும் வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுறேங்க. இதே மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழமும் தேவையானதை மட்டும் வெளியில் வச்சுட்டு இது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். என்னோடய ஃப்ரிட்ஜில் இது மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேங்க. தேவையானதை மட்டும் நான் வெளியில் எடுத்து வச்சுட்டு மீதியெல்லாம் நான் இது மாதிரி கண்டெய்னரில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அப்படியே இருக்கும். எல்லாமே நீங்கள் எடுத்து வெளியில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நட்ஸில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு பூச்சி வந்துடும். ஸோ இது மாதிரி கரெக்டாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீக்கான திங்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மீன் குழம்பு இன்றைக்கி சாப்பிட்ற டேஸ்ட்டை விட நாளைக்கு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது கூட நெத்திலி ஃப்ரையும் பண்ணியிருக்கேன், நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இது கூட நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருக்கேங்க. இதுலேருந்து சிக்கன்லாம் எடுத்துகிட்டு ட்ரையாக பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரைஸுக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சுட சுட சாதமும் ரெடி ஆயிடுச்சு. நைட்டுக்கு சிக்கன் குழம்பு இருக்குங்க, அதனால சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி என்னோடய சாட்டர்டே சண்டே விலாக் பார்த்தோம். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.